இன்னையிலேருந்து சரியா 2 வாரம் இருக்கு நண்பர்களே என்னோட சேலஞ்ச் முடியறதுக்கு. இன்னைக்கு காலையில எழுந்ததும் ஜிம்முக்கு போயிட்டு 20 மினிட்ஸ் கார்டியோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆப்ஸ் ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணேன். ஆப்ஸ் ஒர்க் அவுட்டில் ஒரு 3 வேரியேஷன் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன ஜிம்மில் வந்து கிளம்பிட்டு வர வழியில் சிக்கன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சுடு தண்ணி போட்டு குளிச்சுட்டேன். அப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி சாப்பிட்டுட்டு லாகின் பண்ணேன். அப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் ஆர்டர் பண்ணி தான் வந்துருந்துச்சு. அப்புறம் ஸ்வீட்டோடு சேர்த்து இந்த ஸ்வீட்டான பாப்பாங்களும் வந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு குக் பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி சிக்கன் ஹண்டின்னு ஒரு பாகிஸ்தானி டிஷ் செஞ்சேன். நல்லா க்ரீமியாக டேஸ்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒர்க் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நைட்டு ஜிம்முக்கு போயிட்டு ஷோல்டர் ஒர்க் அவுட்லாம் போட்டு மனசில் ஸ்டெப்பெல்லாம் போட்டு வீட்டுக்கு வந்ததும் வழக்கம் போல் கடாயிலே பசஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப் பாயில் போட்டு சாப்பிட்டுட்டு ஒர்க் பார்த்துட்டு மட்டே ஆகிட்டேன்.